வணக்கம் நண்பர்களே, நான் ஓட்டுநர். நேற்று ரேடியேட்டர் சம்மந்தமான ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். பொதுவாக இன்ஜினோட வெப்பத்தை தணிக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வாங்க அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஏன் இன்ஜின் சூடாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீசலும் காற்றும் சேர்ந்த கலவையானது வெடித்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழுத்தத்தினால தான் இன்ஜின் இயங்குது. அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய வேலையை தான் நண்பர்களே ரேடியேட்டர் பார்க்குது. இன்ஜினை பொறுத்தளவுக்கு இன்ஜினுக்குள்ளே தண்ணீர் ஓடி வெளியே வரதுக்கான ஓடு பாதை ஒன்று இருக்கும் நண்பர்களே. ரேடியேட்டரோட அடிமட்டத்தில் இருந்து வரக்கூடிய குளிர்ந்த நீரானது அந்த ஓடுபாதை மூலமாக ஓடி இன்ஜினோட வெப்பத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வெளியே வரும்போது சூடான நீராக வெளியே வரும் நண்பர்களே. அது திரும்ப ரேடியேட்டருக்குள்ளே உள்ளே போய் குளிர்ந்து திரும்ப இன்ஜினுக்குள்ளே போய் இந்த சுழற்சி மூலமாக நடக்கும்போது இன்ஜினோட வெப்ப சமநிலையாக இருக்குது. இந்த இன்ஜினுக்குள்ளே இந்த தண்ணியை உள்ளே செலுத்தி வெளியே எடுக்கக்கூடிய வேலையை வாட்டர் பம்பானது பார்க்குது நண்பர்களே. ரேடியேட்டரை நீரை குளிர்விக்கக்கூடிய வேலையை இந்த ஃபேனும் சேர்ந்து பார்க்குது நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கட்டன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.